வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிரசவத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாள்பட்ட சளியை எப்படி சரி செய்யலான்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வெத்தலையும் மிளகும் மட்டும்தான் வேணும். வெத்தலையை நம்ம காம்பையும் அதில் வால் இருக்கும்ல, வால் மாதிரி குட்டியாக ஒரு பகுதி, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். எப்பயும் நம்ம வெத்தலை சாப்பிட்றப்போ இது ரெண்டையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை கூட நம்ம மிளகு வச்சு சாப்பிட போகிறோம். முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ 3 மிளகு மட்டும் நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் 5 மிளகு, அப்புறம் 7 மிளகு. ஓகேங்களா? இந்த மெத்தடில் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல் நாள் வச்சு சாப்பிட்றப்போ 3 மிளகை வச்சு ஒரு வெத்தலையில் நல்லா மடித்து சாப்பிடுங்க. நல்லா மென்று அந்த சாறை நீங்கள் தொண்டையில் வச்சு முழுங்கணும். சரிங்களா? நல்லா மென்று ஒரு 5 நிமிஷம் கிட்ட நீங்கள் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது துவர்ப்பு சுவையோடு இருக்கும் நாக்கு. கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் கண்டுக்க வேண்டாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்படி பண்ணிகிட்டே இருக்கிறப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த நாக்கில் இருக்கிற அந்த மரத்து போன மாதிரி இருக்கக்கூடிய நாக்கு சரியாயிடும். இதை தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுங்க. இப்படி செய்கிறதுனால உங்களுடைய நாள்பட்ட சளி சரியாயிடும். ஆஃப்டர் டெலிவரியும் நீங்கள் இதை செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.